பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாருமில்லை. புலரும் காலை பொழுதை முழுமதையும் பிறந்த போவதில்லையே. நேற்று வரை நேரம் போகவில்லையே, உனதருகே நேரம் போகவில்லை. எதுவும் பேசவில்லை, இன்றேனோ எதுவும் தோன்றவில்லை. இது எதுவோ இரவும் விடியவில்லை, அது விழுந்தால் பகலும் முடியவில்லை. பூந்தளிரே இன்னைக்கு வேல்ஸ்ல டே 3. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Betws-y-Coed அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே வந்து ஹைக் அண்ட் ஃபால்ஸ் இருக்குது, அதுதான் வந்து போகிறோம். பாருங்க, போகிற வழி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஃபார்ம் லேண்ட்ஸ் தான் இந்த இடம் ஃபுல்லாக. எங்களோட ஒரே ஒரு கார் மட்டும் போகுது, வேறு 2 வண்டியும். ஆக்சுவலாக இன்னைக்கு வெதர் வந்து ரெய்னி மார்னிங் வந்து ரெயின் வந்தது. இப்போ வந்து கிளம்பி வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கரமாக அடிச்சிச்சு. இப்போ வந்து நார்மலாக இருக்குது. இப்போ ஓகே தான், வெதர் ஓகே தான். இன்னும் கொஞ்சம் சன் வந்தால் நல்லாயிருக்கும். யாருமே இல்லை, பின்னாடியும் யாருமே இல்லை, ஃப்ரண்ட்லேயும் யாருமே இல்லை. ஃபுல்லாக ஸ்னோடோனியா நேஷனல் பார்க்கோட ஏரியா. இதுதான் இருந்தேன். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு கார் தான் போக முடியும். இதில் வந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். சைடில் அப்படியே ஒதுக்கி இறக்க வேண்டியது. வெயில் அடிக்குது, வெயில் அடிக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்து. பயங்கரமான மேடு இது. ஒன்றில் தான் போகும். பாருங்க, அதெல்லாம் என்னது அந்த க்ரீன் கலருக்கு? அதெல்லாம் ஃபார்மிங் லேண்ட் மாதிரி தான். ஏதாவது பயிரிட்டிருப்பாங்க. பயிரெலாம் ஒன்றும் கிடையாது. மாடு பாருங்க இந்த சைடு. எப்படி இருக்குல்ல, சூப்பரா. பாருங்க லேம்ப் பாருங்க கீழே. ஓகே, ஸ்லோக்கு வெல்ஷில் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். தேங்க்ஸுக்கு அதான் மைனட் ஃபார் அது என்ட்ரன்ஸு மைனட் ஃபானா. தேங்க்ஸ்க்கு வந்து டைவல்ச். அது நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறான்னு தெரில, ஆனால் அதான் தேங்க்ஸுக்கு வெல்ஷில். இல்லை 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 இங்கே எதுவும் நிறைய கார் பார்க் பண்ணியிருக்காங்க, என்னன்னு தெரியல. அந்த சைடில் பாருங்கள், எல்லாம் மரமாக இருக்குது. அதெல்லாம் ஹைக்கிங் போகிறவங்க. ஜிப்வால் ஃபாரஸ்ட். ஜிப்வால் ஃபாரஸ்ட். அதான் இங்கே பாருங்க, பார்த்தோம்ல. இதுதான் Betws-y-Coed ஜிப்வால்டு. இன்னைக்கு நம்ம அங்கே போகல, நம்ம வந்து Betws-y-Coed ஹைக்கிங் போகிறோம். ஒன் ஆஃப் த ஹைக்கிங் 6 ஸ்பாட் இருக்குது. அது 6 10 இருக்குது, நிறையா இருக்குது. எப்படி பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. ஆப்போசிட் மவுண்டனில் மலை, எவ்வளோ மரம் அப்படியே இல்லை, அந்த மவுண்டன் ஃபுல்லாக மரம். இங்கே ஒரு ஷெல்ஃப்
பாருங்க, Betws-y-Coed. Betws-y-Coed. Yeah. Gateway to Snowdonia. ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது லெஃப்டில். வாட்டர்லூ ஹோட்டல் 2 மினிட்ஸில் ரீச் ஆயிடும். ஏன் இதுவும் ஒரு கெஸ்ட் ஹவுஸ். ஆனால் ஃபுல்லாக வந்து சூப்பராக கல்லுலேயே இருக்குது, கருங்கல்லே கட்டியிருக்காங்கப்பா. அழகாக இருக்குது. கால்ஃப் கோர்ஸ் இருக்குது ரிவர் சைடு. Golf course. Take the next right onto Station Road, then your destination will be on the left. ஓகே, ஸோ நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் கஃபேஸும் இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகிறாங்கப்பா. இதுக்குள்ளதான் பார்க்கிங். You paid and displayed, yeah. 2 hours not 2 pound. Up to 4 hours 5 pounds. Okay. black color எங்க போட்டுருக்கான் black ஓகே black டிக்கெட் இங்க நான் ஸ்பாட் இதான் black water ப்ளூ கலர் வாக் தானேங்க
இப்போ நம்ம வாக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சைட் போகலாமா அந்த சைட் போகலாமா? கீப் லெஃப்ட்டு. கீப் லெஃப்ட் இல்லாமல் பின்னால் ஆப்போசிட்டில் வர கார்னா நமக்கு தெரியும், நம்ம ஒதுங்கிக்கலாம். சரி ஓகே, நம்ம இந்த லெஃப்ட் ரைட் சைடு வச்சு நடக்கலாமா? ரைட் சைடு வச்சு நட, பின்னால் வர கார் அவன் மாதிரி போவான். ஓகே ஓகே, இந்த பாத்தை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ப்ளூ கலருக்கு இப்படி திரும்பணும். லைன்ஸ் ஃபாலோ பண்ணால் போதும். இந்த வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் என்னன்னு தெரியல. தனி வீடு மாதிரி அப்படி எடுத்து ரிசப்ஷன் அது. ஓ, அப்போ இதுவெல்லாம் ஹோட்டல் தானா? கெஸ்ட் ஹவுஸ். இங்கே பாருங்க க்ரீன் ஆப்பிள்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடெல்லாம் பாருங்க எப்படி கருங்கல்ல கட்டியிருக்காங்கன்னு அழகா. அந்த வீட்டில் பாருங்களேன் ஃபுல்லாக ஆப்பிள்ஸ். இல்லை இல்லை நான் வரேன். இந்த ட்ரீஸுக்கு பேர் வந்து டாக்லஸ் ஃபிக் ட்ரீஸ். ஆமாம், 100 years ஓல்டு. இப்போ நம்ம எப்படி போகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போகணும். நம்ம வந்து ப்ளூ கலர் வாக் ஃபாலோ பண்ணுறோம், அதனால் இப்படி போங்கன்னு சொல்லியிருக்கு. இப்படி போகலாம். ஆக்சுவலாக இங்கே 4 ட்ரையல்ஸ் இருக்குது, 4 விதமான ரூட் இருக்குது. நம்ம பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் வந்துட்டுருக்காங்க, அது ஒரு ட்ரையல். ஸோ நாங்கள் வந்து இந்த ரூட் வந்து எடுத்தோம், ஏன்னா வந்து எங்ககிட்ட ஜாக்கெட்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ எங்களோட ட்ரெஸ்ஸிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுவும் நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக சம்மருக்கு எடுத்துகிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் 2 ஹவர்ஸ்க்குள்ளே முடிக்கிற மாதிரி பார்த்து ஃபாலோ பண்ணுறோம். நாங்கள் இந்த சைட் நடக்கிறதுக்காக வந்திருக்கோம், ஆனால் இங்கே வீடாங்க அது இல்லை. இண்டிவிஜுவல் காட்டேஜ். ஓகே, ஸோ இண்டிவிஜுவல் காட்டேஜஸ் இதை புக் பண்ணி இங்கே வரலாம். நம்ம இங்கேயே வந்து தங்கிக்கலாம், அப்படியே இந்த நேச்சர் என்ஜாய் பண்ணலாம். அந்த சைட் பாருங்கள் ஃபுல்லாக ட்ரீஸ் இருக்குது பாருங்கள், அந்த மலை ஃபுல்லாக. நம்ம வந்த ரூட்டை பாருங்கள், சைட்லெல்லாம் பாருங்கள் எப்படி மழை, எப்படி வந்து மரம் அந்த மலை மேலே இருக்குன்னு. ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் தெம்பாக வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ப்ளீஸ் ஓப்பன் இட் ஃபார் மீ. ரிஷி தலை கட்டலையா? Why? Okay, I will. தேவையில்லை, ஒன்றும் இந்தியா இல்லை. ஆமாம், வெண்டி இல்லை. ஐயோ சாமி, நேற்று உங்களுக்கு வேணாமா? இல்லை. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ட்ரீஸ் தாங்க சொன்னாங்க 100 years ஓல்டுன்னு. ஆமாம், அந்த லாங் டால் ட்ரீஸ் போட்டிருந்தாங்களே, டாக்லஸ் ஃபிக் ட்ரீஸ். யானை மிதிச்ச மாதிரி இருக்கு. இதெல்லாம் யாரையும் கேட்க வேண்டாம், எல்லாமே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க பாருங்கள். இப்போ இந்த சைட் போகணுமா இந்த சைட் போகணுமான்னு யாரையும் கேட்க வேண்டாம், நம்மளே ஏறிடலாம். ட்ரீ உடஞ்சி விழுந்துருக்கு, எங்கேருந்து உடஞ்சி விழுந்துச்சுன்னு தெரியல. இங்கே தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வா, இப்போ வந்து கொஞ்சம் தூரம் ஏறிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் ஏறின இடம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்டீப்பாக இருந்தது, அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கல. இப்போ கொஞ்சம் தூரம் க்ராஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது இந்த ட்ரீஸு பார்க்குறதுக்கு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக
வெதர் மட்டும் சன்னியாக இருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும். என்ன பார்க்குறீங்க? இதே நீங்கள் சைன் போட்டிருக்காங்க பாருங்கள். கிறிஸ்மஸ் ட்ரீயோட தானே? அதுதான் இந்த மரம். ஓ அதான் இந்த மரமா? ஆமாம். என்ன சொல்கிறீங்க? அங்கே பாரு. ஓ கிறிஸ்மஸ் ட்ரீயோட மரம் தான் ஃபிக் ட்ரீயா? ஆ ஃபிக்கு ஏன் பாப்பா? உனக்கு தானே தெரியும். ஹேய் I don't know. நீ இங்கே தானே படிக்கிற, உனக்கு தெரியும்ல. Yeah, but I don't know. That's biology. I don't learn biology. பயாலஜி. Okay. மாதிரியே இல்லை பார்க்குறேன். Makes this one a part of a Christmas tree. என்ன இல்லை காமி? ஏய் பைன் ட்ரீஸ் தானே? பைன் ட்ரீஸ் தானே வந்து நம்ம கிறிஸ்மஸ் வைக்கிறது. This I think this is a pine tree. There's a pine on it. அதான் சொல்கிறேன் பைன் ட்ரீ. ஏய் இங்கெல்லாம் பயங்கர சேரு. எப்படி போகிறது? நிறைய பேர் காலையில் வாக் பண்ணியிருக்காங்க. தாண்டுற இடத்துல தாண்டு. ஐயோ இங்கே எப்படி சேராக இருக்குது. இதெல்லாம் என்ன மரத்தை வெட்டியிருக்காங்களாங்க? No, that's the roots. இப்படிமா காலை கோணையாவே, காலை கிராஸாவே இப்படி வைக்கணும். Okay. Yeah. மரத்தில் எந்த மரத்தில் கால் வைக்கிறியோ அந்த மரத்துக்கு கிராஸாக இருக்கணும். ஓகே நேராக வச்சு அவளுக்கும் புடி. ஓகே ரிஷி விடுங்க, ஸ்டிஃபாக வைமா. இப்போ அந்த சேர் மாதிரி இருந்த பாத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டோம். இங்கே வந்தால் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. ஸோ அப்படியே இங்கே உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிதான். இங்கே அவங்க 2 பேரும் என்ன பண்ணிருக்கீங்க? ட்ரிங்கை குடிச்சிருக்காங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்களேன் ஃபோனு. இந்த சைட் ஃபுல்லாக இப்போதான் கிருஷிக்கு வந்து ஃபோன் வந்து ரொம்ப பிடிக்குது. இந்த ட்ரீ பாருங்களேன், இந்த ட்ரீயில் பாருங்கள் ஃபுல்லாக வந்துட்டு ரெட் கலரில் அப்படியே. ஆனால் அது சாப்பிடக்கூடாதுல்ல, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சிவப்பிரியா அந்த சைட் பாருங்கள். நீ அந்த ரோட்டுக்கிட்ட அங்கே போகணும். ஃபார்ம்லேண்டு தாண்டி ரோடு போகுது பத்தியா, அங்கே போகணும். நடங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தேன். போங்க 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 ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. கொஞ்சம் வருஷமாக இருக்குது. இன்னும் ஒரு 1/2 hour இறங்குற மாதிரி. ஆமாம் இன்றைக்கி வந்து சன்செட் பார்த்திங்கன்னா 8:30. ஸோ நம்ம இன்னும் ஒரு 1/2 hourல போயிடலாம். ஓடு கிருஷி. பார்த்தியா உனக்கு பிடிச்ச ஃபோன்? காற்று கறந்து இங்கே பேராக இருக்குது. ஃபுல்லாக இந்த போகிற வழி ஃபுல்லாக பாருங்களேன். இந்த ஃபோனும் இந்த ரெட் கலர் காய் இருக்கிற ட்ரீஸும் இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. கிருஷி ஆர் என்ஜாயிங்? அவங்க 2 பேரும் ஹைக்கிங் போன மாதிரியே தெரியல. அவங்க ஷூ 2 பேர் அப்படியே ட்ரையாக இருக்குது. என்னோட ஷூ பாருங்க ஃபுல்லாக சேர் பண்ணிட்டேன். Mine's actually quite good. ஓகே நாட் லைக் மைன். பார்த்துக்கோ. எவ்வளோ மைல்ஸு? 7 மைல்ஸா? 7 மைல்லாம் இல்லை, Okay, good.
7 kilometer 4.6 miles நம்ம போடு நட. பார்த்து போமா. பிரிஷி நீ முன்னால் போகாத, நீ நில்லு. ஆமாம் போகிறேன் இரு. பாருங்க ஃபுல்லாக இது மரத்தெல்லாம் வெட்டியிருக்காங்கல்ல. இதுதான் வழியா? நல்லா தெரியுமா? எங்கே போட்டிருக்கா? ஓகே வா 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 வா. சரிப்பா சரி சரி. இது பண்ணி அது woodland அந்த மாதிரி ஏதாவது எடுத்துருப்பாங்க அவங்க குளிருக்கு தாங்க இது பண்ணுறதுக்கு. எல்லாம் வைஃபை எல்லாம் தேவையில்லை, கரண்ட்டு மட்டும் இருந்தால் போதும். அவங்க அந்த இதெல்லாம் இருக்கும் எல்லாம் தண்ணி வந்துருக்காங்க இந்த மாதிரி. எனக்கு எதுவும் தேவைடா, நான் பாட்டுக்கு ஆடு மேய்ச்சமா அந்த மாதிரி ஒரு டிவி கனெக்ஷன் இருக்கும். ஏன்னா எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்குல்ல, வாட் இஸ் தட்? பார்க்குது பாரு, நம்ம சவுண்ட் கேட்டோன்னே திரும்பி பார்க்குது பாரு. எப்படி பார்க்குது பார்த்தியா? பாரு பிரிஷி, பாறை எல்லாம் பாசம். இது நல்லா இருக்குல்லங்க இந்த வாக்கு. இல்லை அந்த தெரியுதா? ஓகே குட். அப்படி ஓகே. அந்த ஷீப் அப்படியே நம்மக்கிட்ட வந்துச்சு இல்லை வேகமாக. யாருக்காவது நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. பாருங்க நாங்கள் வந்து வாக்க முடிச்சிட்டோம். ஆனால் என்ன பண்ணோம்? சின்ன டைவர்ஷன் பண்ணி மழை வந்துருச்சு. அதனால் உள்ள ஸ்லிப் ஆகுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து காட்டுச்சு வந்துச்சுல்ல. ரீச் ஆகிட்டோமா? ஆமாம் அங்கே பாரு. என்ன இன்னும் அங்கே பாரு. ஓ அதுக்கு தானே நீங்கள் மாற்றி விட்டீங்க. இப்போ இங்கெல்லாம் காட்டேஜ் இருக்கு பாருங்க. ஃபயர்லாம் இது பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது நம்ம வரும்போது பார்த்த வீடா? பிடிப்பா. இங்கே உள்ளெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. வா
இந்த காட்டேஜ் சூப்பர். ஃபுல்லாக பச்சை பசேல்னு அழகாக இருக்கு. இங்கே பாரு பிரிஷி, ஏய் இது அந்த இதுதானம்மா? அதே ரிவர் தான். சரி வாங்க போங்க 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 போங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஓகே வெற்றிகரமாக இந்த பாலத்தை பிடிச்சாச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இல்லை கொஞ்சம் முன்னால் வந்துருக்காங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு மழை வரதுக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா இப்போ மழை வந்துட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் அந்த ஸ்லிப்பரியாக இருக்கிறதுனால தான் பயந்து. இல்லைன்னா சூப்பர் அட்வென்ச்சர்ஸ் பார்த்தேன். சூப்பர். எஸ் பேபி குயிக் ஜம்ப். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணப்ப பார்த்தோம்ல அந்த ஃபால்ஸ் தானே. இது எப்படியே பெஞ்செல்லாம் போட்டுருக்காங்க பாருங்க இந்த ரிவரை பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிக்கணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுவோம். தேங்க்யூ, பாய்.